ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னடா எப்போதும் இது தான் போடுவேன், இன்றைக்கி இந்த மாதிரி ஆப் போட்டிருக்கேன். லெவலான ஆப் தான். கேமே பண்ணா மனுஷங்களுக்கு பிடிப்போம், இது உங்களுக்கு பிடிக்காதுல பெரியவங்களும் பார்க்கணும்னா சரி. தமிழ் டு டிக்ஷனரி ஆப் தான் கைஸ். இதில் நீங்கள் என்ன பார்க்கணும்னா இப்போ நீங்கள் ஒரு வேர்டு பெண்ணா டைப் பண்ணலாம். ஓ அப்படின்னா மண் வெட்டி அப்படின்னு வந்து இல்லை வேறு லெவலான ஆப் தான் கைஸ். நீங்கள் இதில் என்ன பேர் வேணால் இது பண்ணலாம். ஆமாம் கைஸ், நீங்கள் இதில் என்ன பேர் வேணால் அடிக்கலாம். லைன்ங்களா, சிங்கம், என்ன ஆப் வேணால் எப்படி வேணால் வரும் கைஸ். ஆமாம் கைஸ், சூப்பரான ஆப்பு தான். வேணா பாருங்கள். இங்கிலீஷ் டு தமிழ் டிக்ஷனரின்னு போட்டிங்கன்னா அந்த ஆப் வரும். இந்த ஆப் தான் கைஸ். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணனால எனக்கு என்ன தேவையில்லை. பார்த்துக்கோங்க. இந்த ஆப்பு தான். அதை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இங்கே ஓப்பன் காமிக்க கொடுத்துக்கோங்க. சரி, ஓப்பன் கொடுத்தேன். என்னடா அப்படி பெருசாக அந்த ஆப்பில் இருக்குன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை கைஸ். இப்போ உங்களுக்கு எது பிடிக்கலனாலும் இப்போ உங்களுக்கு நீங்கள் 12th 11th படிக்கிறீங்க, சில டைம் அப்படி நல்லா படிக்கிறீங்க, ஏதோ உங்களுக்கு புரியல, எனக்கு இங்கிலீஷ் மீனிங் தெரிஞ்சால் நல்லா இருக்கும் ப்ரோ, இங்கிலீஷ்க்கு தமிழ் மீனிங் தெரிய மாட்டேங்குது ப்ரோ, நிறைய அதுக்கு நீங்கள் இந்த ஆப் ஏற்றிங்க. இப்போ உங்களுக்கு என்ன ஆப் வேணும் என்னான்ட்டு சரி சரிங்களா. ஹெட்டுன்னு வச்சா தலைன்னு வருது. உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே இதில் வரும் பார். இங்கே பாருங்கள். இப்போ கான்வர்சேஷன் உரையாடல் பார்த்தீங்களா கைஸ், வேறு லெவலான ஆப்பு தான் கைஸ். அதை நீங்கள் மட்டும் இதை ஏற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னால உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் இந்த இடத்துல தான் நீங்கள் டைப் பண்ணணும். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நீங்கள் என்ன ஓச்சேச்சுருக்கு கொடுக்குறீங்களா, நம்ம ஜென்ரல் கேட்குது. ஓகே கைஸ், நீங்கள் இந்த ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னா இது எப்படி ஆன்லைன் டெஸ்ட் நீங்கள் இதில் எதாச்சும் நடத்தணும், அப்படியாச்சும் நடத்தலாம் கைஸ். வேறு லெவலான ஆப் தான். இங்கிலீஷ் கிராமர் கூட இருக்குது பார்த்தீங்களா. லெசன் ப்ராக்டிஸ் ஸ்டடி டெஸ்ட் சும்மா லெசன்னு கொடுத்தோன்னு இங்கே வேறு பார்ட்ஸ் ஆஃப் வேறு லெவலான ஆப் தான் கைஸ். என்னை பொறுத்த வரைக்கும் கேமிங்க்கு இல்லை கைஸ். இதுமாதிரி ஆட் ஆப் வேணும் கேமிங்க்கு இல்லை கைஸ். ஆனால் படிக்கிறவங்களுக்கு இது படிக்கணும் இல்லை. அப்பப்போ என்ன உங்கள் வீட்டில் என்ன எல்லாத்துக்கும் நீங்கள் மெமரைஸ் பண்ணுறலாம். ஹோம் நீச்சல் ஒரு வீட்டு வேலைலாம் சொல்லி தருவாங்க, அது நம்மளுக்கு வேணாம். சும்மா இதுதான் கைஸ். சரி வாங்க வீட்டுக்கு. இவ்வளோதான் கைஸ், எதுவும் இல்லை கைஸ். இம்பார்ட்டண்ட் வேர்ட்ஸ், உங்களுக்கு என்ன இம்பார்ட்டண்ட் வேர்ட்ஸ் வேணுமா அது அபிலிட்டி, நம்ம சின்ன வேறு லெவலான ஆப் தான் கைஸ். இப்போ உங்களுக்கு என்னென்னு பண்ணணும், இங்கே BODY பாடி உடல் பார்த்தீங்களா. என்ன வேணுனாலும் போட்டுக்கணும். பால் நட்டுச்சோன்னே பண்ணுங்கள், பாலுக்கான எல்லாமே வருது. வேறு லெவலான ஆப் தான். ஆமாம் கைஸ், வேறு லெவலான ஆப் தான். நீங்கள் இதுலேயே சொல்லலாம். வேறு லெவலான ஆப் தான் கைஸ். நீங்கள் பாருங்க, இதுதான் கைஸ் முக்கியம். பார்த்தீங்களா, பார்த்துக்கிட்டீங்களா. இது செம்மையான இது. இங்கே தான் நீங்கள் சர்ச் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான். இந்த ஆப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிடிச்சிருந்தா இந்த ஆப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சா இந்த ஆப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஆப் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். இன்னும் அப்படியே இந்த மாதிரி ஆப்னு சொல்கிறானுங்கிறதுக்காக தம்பி நான் பாவம் இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்க, லைக்லாம் போட்டு விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க. உங்கள் வேறு லெவலான ஆப் தான் கைஸ். சரி ஓகேவா கைஸ், வேறு லெவலான ஆப் தான். பாருங்கள், நீங்கள் இந்த ஆப்பு தான். இதை நீங்கள் மட்டும் வேறு லெவலான ஆப் ஏற்றிட்டு ஓப்பன் கொடுத்துட்டிங்கன்னா போதும் கைஸ், போதும். அவ்வளோதான். இந்த ஆப்பை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, எதுக்கு
யாராச்சும் மிஸ் ஏதாச்சும் பெரிய ஆளுங்களாம் கேட்டாங்கன்னா இவனுக்கு இது மீனிங் தெரியுமா, அப்புறம் எனக்கு எல்லாத்துக்கும் மீனிங் என்ன நீங்கள் ஃபோன் எடுத்து தட்டு தட்டினா பாருங்க. சரி guys, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் ஏதாச்சும் டவுட் நான் கேளுங்க, நான் கமெண்டில் தீர்க்கிறேன். சரி ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களால் முடிஞ்சால் ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க guys. ஓகே, பை பை, லவ் யூ guys, பாய்.